ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்கன் சூப் ஒன்று வைக்க போகிறோம். சிக்கன் சூப் வைக்க நான் ஒரு 100 கிராம் சிக்கன் எடுத்துருக்கேங்க. சிக்கன் வந்து போனோடு இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். எலும்பாக இருக்கிற மாதிரி எடுக்கும்போது சூப் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளிங்க, இல்லை ஹாஃப் தக்காளி எடுத்துட்டாலும் சரி. இதில் 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். தேவையான உப்பு, அடுத்து மிளகு சீரகம் 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். ஒரு 6 பல் பூண்டு, 4 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வேக வைக்கும்போது சேர்த்துக்க போகிறோம். இந்த கருவேப்பிலையும் அப்படியே பச்சையாக சேர்த்துக்க போகிறோம். இது ரெண்டையும் பச்சையாக சேர்த்துக்க போகிறோம். இதில் ஒரு 2 சின்ன வெங்காயம், 4 கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி நாம் தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இது வந்து வதக்க நான் நெய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தேவையாக இருந்தால் ஆயில் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு 1/2 டீஸ்பூன் மாதிரி சேர்த்துட்டா போதும். இப்போ நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மிளகு சீரகத்தை நம்ம தட்டிக்கலாங்க. இந்த மாதிரி இடிகள் இருந்துச்சுன்னா இடிகளில் நம்ம தட்டிக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. இதில் கட் பண்ணி வச்ச வெங்காயம், தக்காளி, வெங்காயம் கருவேப்பிலைங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக வதக்கிட்டாங்க போதும் இந்த அளவு. இப்போ நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க பச்சை கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு கட் பண்ணி வச்சுருக்க அதையும் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு தக்காளியில் கொஞ்சம் நிறுத்திட்டேன் நான். அடுத்து நம்ம எடுத்துருக்கக்கூடிய மல்லி, மஞ்சள் தூளும் மல்லித்தூளும். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கக்கூடிய மிளகு சீரகத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ நான் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இதை நம்ம கலந்து விட்டு குக்கரை மூடிடலாம். குக்கரில் நல்லா ஒரு 4 விசில் வரட்டும். ஹை ஃப்ளேம்லேயே 4 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கலாம். இதை இப்போ குக்கரை மூடிடலாங்க. இப்போ ஸ்டீம் வருது. நம்ம வெயிட்டை போட்டுடலாம். 4 விசில் வரணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டீம் எல்லாம் குறையிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். இப்போ ஸ்டீம் எல்லாம் குறைஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி இதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். இதை 1 நிமிஷம் நம்ம கொதிக்க விடலாங்க. கொதிக்க விடும்போது நல்லா நம்ம சேர்த்த பொருட்கள்லாம் சிக்கன் கூட சேர்ந்து சூப்பில் நல்லா இறங்கும். இப்போ இது கொதிக்கட்டும். இதில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மிளகு மாத்திரம்தான் காரத்துக்குங்க. அதனால் இப்போ நான் கொஞ்சம் பெப்பர் பவுடர் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை லாஸ்ட்டில் கூட சேர்த்துக்கலாங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதில் பச்சை மிளகாய், வரமிளகாய் இந்த மாதிரி எதுவுமே சேர்த்துக்கல. ஒரு சிலர் சூப்புக்கு சேர்த்துக்குவாங்க. நான் எதுவுமே சேர்த்துக்கல. மிளகு சீரகம் மட்டும்தான் நம்ம தட்டி போட்டு எடுத்துருக்கோம். பாருங்க, நம்ம சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதை கொதிச்சோன்னு நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சூப் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம சூப் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது நம்ம ரசம் மாதிரி, சாதத்தில் கூட கோழி ரசம் மாதிரி நம்ம இதை சேர்த்து சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரம் பிடிக்கும் அப்படின்னா மிளகு சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு வரமிளகாவை சேர்த்து நீங்கள் தட்டி, நம்ம மிளகு சீரகம் தட்டும்போது தட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை சிக்கன் சூப் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட G Vinay சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.